அலைகள், சில்லென்று நனைத்து விட்டு போன சில அலைகள், மனசை சில் சில்லாய் சிதறடித்த சில அலைகள், கால்களை தொட்டு உயிரை நனைத்து விட்டு போன சில அலைகள், அத்தனை அலைகளையும் இதோ திசைகளின் காதுகளுக்கு திருப்பி விடுகிறார் கவிஞர் வாசன். பாதங்களை நனைத்துவிட்டு கரைந்து போனால் அது கடல் அலை, பார்வையில் தொடங்கி உயிரில் முடிந்தால் அது காதல் அலை. இதில் வீசப்போகும் ஒவ்வொரு அலையும் ஒவ்வொரு மனிதனையும் ஏதோ ஒரு பொழுதில் ரகசியமாய் ஈரப்படுத்தி இருக்கும். அப்படி நனைந்தவர்களுக்கு தலை துவட்டவும் அப்படி நனையாதவர்களுக்கு உணர்வூட்டவும் தான் இந்த ஒலி இலை. காதலை பாடாத கவிஞனின் பேருக்கு கிரீடங்கள் கிட்டாது. இதோ இந்த தஞ்சை கவிஞர் வாசனுக்கு காலம் ஒரு வைர கிரீடம் தயாரிக்க துவங்கட்டும். காதல் சாதியை அழிக்கும் ஒரு சக்தி, மதங்களை ஒழிக்கும் ஒரு உத்தி, பூக்களுக்குள் குடியிருக்கும் மகரந்தமாய் மனசு மாறிப்போக காதல்தான் சரியான வழி. இதில் மௌனம்தான் அழகான மொழி. ஒரு மனிதன் காதலிக்கும் போது அவனது மனோநிலை எப்படி இருக்கும்? இப்படி இருக்கும். காதல் ரகசியம். சித்திரை மாதத்து பகல் ஒன்றில் பணி பெய்த நிலை போல மனம் ஆகுமே. சிரித்தாலும் அழுதாலும் சில்லென்று நெஞ்சோரம் ஒரு ராக அலை மோதுமே. உலகத்தில் பல செய்தி உண்டிங்கு, ஆனாலும் காதல்தான் தலைப்புச் செய்தி. உணர்வுக்குள் புதுரத்தம் விதைக்கின்ற காதலிலை தவறென்றால் என்ன நீதி? நடிஜாமம் வரை தூக்கம் இவையோடு ஒட்டாமல் பல நேரம் குறும்பு செய்யும் இதயத்தின் சப்தங்கள் இசையாகும். மேகங்கள் இல்லாமல் மழையும் பெய்யும். தார்சாலை நிலவென்பாய், நடைபோடும் பகலென்பாய், நீ கோடி கவிதை செய்வாய், நீங்காத உறவென்பாய், நிம்மதியின் உயிரென்பாய், பூங்காற்றில் புறவை நெய்வாய். ஈபோடும் சப்தங்கள் சங்கீத முகம் காட்டும், இதயத்தின் சுகத்தை ஊட்டும். புயல் காற்றும் சுதியேற்றும் பூந்தென்றலாய் மாறி மொட்டுக்குள் மனதை பூட்டும். கூத்தாடும் நாட்டெல்லாம் மழை கண்டு அசைந்தாடும் மயில் கூட்ட நகராய் தோன்றும். பூத்தாடும் ஊமத்தன் பூ கூட வாசனையால் உள்ளத்தில் கொடியை ஊன்றும். வெடிக்கின்ற இதயத்தை விருந்துக்கு வரச் சொல்லி வெண்ணி அது கடிதம் போடும். இவை கொட்டி விழித்திருந்து பனிக்கொட்டும் இரவுகளில் வெளிச்சத்தை இதயம் தேடும். கரை விட்டு கனவெல்லாம் மெதுவாக இறங்கி வந்து தலையணையில் கவிதை பாடும். பருவத்தின் சிறகுகளோ தெரியாத உயரத்தில் ஆகாய முடிவை தேடும். அடிபட்டு அழுதாலும் அடிபட்டு தொழுதாலும் அது கூட சுவையல்லவா? விருத்திக்குள் விழுந்தாலும் விழித்தொட்டி உடைந்தாலும் கண்ணீரும் சுகமல்லவா? மலைச்சிட்டு சிறகேறி தடைவிட்டு பறக்கின்ற இதயத்தில் இதம் பார்க்கலாம். மடைவிட்டு பாய்கின்ற தண்ணீரின் முகம் பார்நி அதில் காதல் நிழல் பார்க்கலாம். மனிதர்கள் சப்தங்கள் இல்லாத இடம் நோக்கி உள்கால்கள் நடந்து போகும். மௌனத்தின் சங்கீதம் தினந்தோறும் செவியோரம் இதமாக மிதந்து போகும். பூவுக்குள் தான் நுழைந்து புரியாத மொழி பேசும் பொன்வண்டின் பிம்பமாவாய். கண்ணிமை சிமிட்டாத வானுலக தேவர்களின் கிளப்பில் நீ மெம்பராவாய். மடிமீது காதலியின் தலை தாங்கும் பொழுதெல்லாம் முட்டிக்கு வழி தேடலாம். தூக்கத்தை தூங்க வைத்து விழித்திருக்கும் காதலனின் இமையாகி வெறி மூடலாம். ஷாஜகான் எனும் காதல் மன்னவனால் ஆக்ராவில் சலவைக்கல் உயிர் பெற்றது. காமத்தை தணிக்கின்ற எண்ணத்தில் உதிக்கின்ற காதல்தான் உயிர் அற்றது. மாரிபத்தின் வீதிகளில் காதல் ஹோலி கொண்டாடுகிறது. மார்கழி மாதத்தின் கிராமத்தெருக்கள் மாதிரி இளமையின் வாசலில் காதல்தான் கலர்கோலம் போட்டுவிட்டு போகிறது. தன் காதலியை இதுவரை இவ்வளவு அழகாய் எந்த காதலனும் வர்ணித்திருக்க வாய்ப்பே இல்லை. கவிதை கேளடி காதல் விழிக்காரியே,
கவிதை கேளடி, உன் வளையல்களின் சிலங்கல்களிடம் வசப்பட்டது என் வாலிபம். நீ பூக்களை சூடினாய், நீ சூடியனால் பூக்கள் வாசத்தை சூடின. நீ சுவாசித்தாய், சில புல்லாங்குழல்கள் ராகம் தொலைத்தன. உன் கொழுசு சத்தத்தை கொஞ்சம் நிறுத்து, உயிர்கள் தற்கொலை செய்து கொள்ளப் போகின்றன. நீ உன் விழிக்கு மையெழுதினாய், கருவண்டுகள் உன் மீது மானநஷ்ட வழக்கு தொடர்ந்தன. சிரிக்கும் போது சொல்லிவிட்டு சிரி, மின்சாரத்தை கொஞ்சம் மிச்சப்படுத்தலாமே. உன்னோடு பெரிய தொல்லைதான் போ, பிறகென்ன சொல்லியும் கேட்காமல் தொட்டாய். பா, தண்ணீருக்கு ஜலதோஷம். அதிகம் பேசாதே அன்பே, இளையராஜாவிற்கு நஷ்டம் வந்துவிடும். இது என்னடி கூத்து? நீ சிரித்தாய், மார்கழி பணிக்கும் போர்வை தேவைப்படுகிறதாமே. சும்மா இருந்தால் என்ன? பாரடி, நீ பார்த்தாய், நிலா நைசில் கேட்டு நச்சரிக்கிறது. படித்தாயா இல்லையா? உன் நெற்றி பொட்டிற்கு நட்சத்திரங்களிடமிருந்து யுத்த அழைப்பு. யோசிக்கிறேன், சாத்தியந்தானா? பட்டுப்போன குச்சி பூ பூக்குமா? ஓஹோ, புல்லாங்குழலில் நீ உதடு வைத்திருக்கிறாய். நீ பாடினாய், ஸ்வரங்களுக்கு ஜுரம் அடிக்கிறது. புயல் வந்தபோது தென்றல் உனக்குள் தன்னை பத்திரப்படுத்திக் கொண்டது. நீ மட்டும் என் கனவுகளில் தினம் வர சம்மதித்தால் உலக வாழ்வையே கூட உறக்கத்தில் கழித்து விடுவேன் காதலியே. ஹேய், அது என்னடி அது? கொஞ்சம் திரும்பி பாரேன், உன் நிழலின் மீது எறும்பு வைக்கிறது. காதலை வெளிப்படுத்துவதென்பது அவ்வளவு எளிதில் ஆகுமா? அது கிளையில் நின்று கொண்டு வேருக்கு தீயிடும் வேதனை, தீக்குள் குடியிருந்து கொண்டு தேகம் கருகிவிடாமல் தேன் குடிக்கும் வித்தை. சொல்ல தயங்கிய காதலை ஓர் நாள் அவன் சொல்லிவிடுகிறான். அவளோ அவன் சிறுக சிறுக சேமித்த கனவுகளை சிரமம் இல்லாமல் தீயிட்டுக் கொளுத்துகிறாள். சொல்லி வையடிக்கிறியே, அலைகின்ற காற்றும் அசைகின்ற நாற்றும் கண்ணுக்கு இயற்கையின் விருந்தல்லவா? என்னை அழைக்கின்ற பார்வை அலையாடும் கூந்தல் உணர்வுக்கு நீ தந்த விருந்தல்லவா? கிளி பேசும் மொழியும் இசை பாடும் மழையும் கார்காலம் எப்போதும் இனிதல்லவா? எந்தன் இளமையின் ஆண்டில் விழிபோடும் தூண்டில் உறங்காத என் இதயம் உணதல்லவா? இலை பேசும் சொல்லும் பனி கொஞ்சும் புல்லும் இளங்காலை இதமான பொழுதல்லவா? அடடா, நீதான் ஓர் சொர்க்கம், ரதிமகளின் வர்க்கம், ரசிக்காமல் போனால் கண் பழு அல்லவா? குளிர்மூச்சு நிலவும் மழைக்கால வெயிலும் உயிருக்குள் மகிழ்வூற்றும் அழகல்லவா? உந்தன் பிழையில்லா சிரிப்பும் பூவென்ற மனமும் உயிருக்கு நீ போட்ட விலங்கல்லவா? தூரிகையாய் பறக்காத சிறகுகளாய் இவை சிமிட்டி உயிர் பிடிக்கும் தூங்கிலடி கண்கள், இதமாய் உயிரெடுக்கும் தூதுவர்கள் பெண்கள். கார்கால மழை மேகம் மார்களினால் இவையாவும் சித்திரையாய் கொளுத்துதடி என்னை. மனசோ சீதனமாய் நினைத்ததடி உன்னை. பட்டமரம் துளிர்க்குமென பார்த்திருந்தேன் வாழ்வெளியில், நேற்று வரை பூங்குயிலாய் வாழ்ந்தேன். உன்னால் விழுந்து வரும் புழுவை விட தாழ்ந்தேன். பார்வைகளில் பசிக்கின்ற அடையாளம் ஆனாலும் பட்டினிதான் கிடக்கிருந்தன் ஆசை. வெற்றி பொட்டலிலும் அலையடிக்கும் ஓசை. உயிர் உருகக் காதலித்து தோற்பதிலும் சுகம் உண்டாம், அந்த சுகம் கிட்டியது எனக்கும். எந்தன் கல்லறையில் உன் பெயரே மணக்கும். உன் பெயரை எண்ணுகிறால் உச்சரித்தேன் காதலியே, நீ விரிந்த போது எந்தன் வான் வெடித்தது. அடி, உன்னை எண்ணி என் கனவும் தீக்குளித்தது. சின்னவளே, ஒரு கால நல்லவளே, உன்னால் தான் என் கிழக்கு சூரியனை பதுக்கி வைத்தது. அடி, இன்பங்கள் என் திசையை ஒதுக்கி வைத்தது. பட்டு இதழ் ஒத்த ஒரு பச்சை நிற புல்வெளியில்
கொட்டுகின்ற வெண்பணியில் சுட்டிவிட்டது. பட்டு இதில் ஒத்த ஒரு பச்சை நிற புல்வெளியில் கொட்டுகின்ற வெண்பணியும் சுட்டுவிட்டது. அடி, கிட்ட வந்து மரணம் புது வெட்டி கட்டுது. எப்பொழுதும் உன்னிலையில் வாழ்ந்திருந்த மன்னனிவன் எண்ணுயிற்கு உன்னிலையே கொல்லி வைப்பதோ? அடி, என்னை விட்டு என்னை நான் தள்ளி வைப்பதோ? முன்பெல்லாம் அணுதினமும் தேன் சுரந்த இதழ்களிலே முன் வளர்த்த பூவை இனி உள்ள என்பதா? இல்லை, இன்றுனக்கு இருவகமே இல்லை என்பதா? முன்பெல்லாம் என்னுயிரி அமுதத்தீ ஏற்றி வைத்த உள்ளிணியில் என்னை சுடும் மின்னல் என்னடி? கிளியே, அப்படியே ஆரடிக்கும் சொல்லி வையடி. ஒன்றும் ஒன்றும் இரண்டு, இது கணித சூத்திரம். ஒன்றும் ஒன்றும் ஒன்று, இது காதல் சூத்திரம். தன் காதல் தேவதையின் கைவிடித்தபடி அவன் வாழ்க்கைக்குள் வளம் வருகிறான். அவன் காதலின் லட்சியத்தை இப்படி கவிதையில் படம் பிடிக்கிறான். மௌனத்தின் விரல் கொள்ள தினந்தோறும் மறிப்போம், காதல் ஞானத்தின் ஒளி தீண்ட மறுபடியும் உயிர்ப்போம், மோகத்தின் ஓட்டைகளை இதனாலே அடைப்போம், அந்த மஜ்னுவின் லைலாவின் சாதனையை உடைப்போம். மௌனத்தால் முடியும். மழை நாளில் உன்மூச்சில் குளிர் காய வேண்டும். அந்த மரணத்தின் பின்னில் நாம் நிலை கொள்ள வேண்டும். பிழையேதும் இல்லாத பயணங்கள் வேண்டும். நம் புஜம் தேடி பூமாலை அலைபாய வேண்டும். விரிகின்ற சிறகோடு மேல் நோக்கி பறப்போம். அந்த விண்ணுக்கும் மண்ணுக்கும் ஒரு பாலம் அமைப்போம். புரியாத மொழி பேசி பொன் வண்டாய் பறப்போம். இங்கே புழக்கத்தில் இல்லாத புதுவாழ்வை சமைப்போம். மௌனத்தின் விரல் கொள்ள தினந்தோறும் மறிப்போம். காதல் ஞானத்தின் ஒளி தீண்ட மறுபடியும் உயிர்ப்போம். மோகத்தின் ஓட்டைகளை இதனாலே அடைப்போம். அந்த மஜ்னுவின் லைலாவின் சாதனையை உடைப்போம். வருங்கால காதலரின் லட்சியமாய் நிலைப்போம். வெட்டினட்டால் மறுபடியும் மரமாக தலைப்போம். பூமடலில் நம் பெயரை நாம் எழுதி வைப்போம். பொழுது போகாத நேரம் நம் உயிர் ரெண்டை தைப்போம். மச்சத்தை சிகப்பாக்க முத்தத்தால் முடியும். மார்கழியை சூடாக்க மௌனத்தால் முடியும். கற்பூரம் போல் காற்றில் கரைந்துவிட முடியும். நம்மால் உயிர் துடிப்பு ஒழிந்தாலும் உலவி வர முடியும். கண்ணீரின் துடிக்குள்ளே உலகத்தை அடைப்போம். காலத்தின் தேடலுக்கு பொக்கிஷமாய் கிடைப்போம். ஒரு கோடி கவிதைக்கு பொருளாகி கிடப்போம். ஒரு பொழுது பூமிக்கே சிறகாக இருப்போம். சூரியனை விரல் நுனியில் நாம் சுற்றி விடுவோம். அது சுட்டாலோ ஒளிக்கதிராய் மண்மீது விடுவோம். பொழியாத பூமிக்கு மழையாக பிறப்போம். காதல் அழியாது எனும்போது சிரித்தபடி இறப்போம். காதல் அகராதி மட்டும்தான் நாம் என்பதை ஒருமை சொல் என்று ஒப்புக்கொள்ளும் என்றான் ஒரு கவிஞன். கேட்காமலே கொடுக்கப்படுவதும் இதயம் எடுக்காமலே இழக்கப்படுவதும் காதலின் மட்டும்தான் என்றான் இன்னொரு கவிஞன். அப்படி இதோ இணைந்து நடக்கும் இந்த காதலர்களின் காதல் அறிக்கையை கேளுங்கள். காதல் அறிக்கை. சூரியனில் உயிர் நிறுத்தி சுரம் பாடலாம், சுமைநாகம் தீண்டாத சுகம் காணலாம், நெருப்புக்குள் நிதம் நீங்கி இதம் தேடலாம், நிலவுக்கு செலவின்றி தினம் போகலாம், பறக்கின்ற பறவைக்கு சிறகாகலாம், இதயத்தை பந்தாக்கி விளையாடலாம், மௌனத்தின் வீதிகளில் சதிராடலாம், புதிதாக ஒரு கிரகம் உருவாக்கலாம், நரகத்தை சொர்க்கத்தில் நகலாக்கலாம். போதும் காதலா, ஒரு நீ, ஒரு நான், ஒரு நாம். பின்னாளில் பூமிக்கு இறப்பென்று ஒன்று இருந்தால் கடைசியாய் நம் பெயரை உச்சரித்துவிட்டு ஓய்ந்து போகும். ஏதேனும்
ஒன்றை ஈட்டும் போது ஒரு நாணயம் செலவழிந்து விடுகிறது. இரவை பகல் வெற்றி கொள்ளும் போது ஒரு நாள் செலவழிந்து விடுகிறது. உதடு குவித்து உச்சரித்து விட்டால் ஒரு சொல் செலவழிந்து விடுகிறது. மரணம் மூச்சுக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் போது ஒரு உயிர் செலவழிந்து விடுகிறது. ஆனால் செலவழிக்கும் போதே சேகரமாவது காதல் மட்டும்தான். நீயும் நிலாதான் குணம் என்றன் வீதி வழி வந்தால் என்ன, சில நாள் தெண்டலுக்கு ஓய்வினை நீ தந்தால் என்ன, நீர்வானம் நீரேறி சென்றால் என்ன, நிலவை நிச்சயமாய் இன்றே நீ வென்றால் என்ன, மின்னலுக்கும் உன் வேகம் உண்டா என்ன, கிளியே ஜன்னலுக்கும் நீ நிலவு ரெண்டா என்ன, மண்மணக்க உன் பாதம் பட்டால் என்ன, ரதினி மன்மதனாய் என்னை நினைத்து தொட்டால் என்ன, மானுக்கும் உனை போல கண்கள் இல்லை, மயக்கும் மயிலுக்கும் உனை போல கழுத்து இல்லை, மண்மேலே பூத்து நிற்கும் மலருக்கெல்லாம் கிளியே உன் சேலை பூ போல மனமும் இல்லை, உன் பேச்சின் சங்கீதம் தோற்று போகும், சுழலும் உன் கண்ணில் விண்மீன்கள் தோற்று போகும், உந்தன் மனம் பார்த்தால் இமயம்தான் தோற்று போகும், கிளினி கண் பார்த்தால் இதயங்கள் தோற்று போகும், துரோகங்கள் என் பெயரை சொல்லும் போதும் கனவு தூக்கத்தின் கதவுகளை தட்டும் போதும் ஞானங்கள் எனக்குள்ளே கொட்டும் போதும் உந்தன் ஞாபகங்கள் நெஞ்சுக்குள் அதுவே போதும், இலையுதிர்காலங்கள் வாட்டும் போதும் சில துயர் வந்து விளையாட்டு காட்டும் போதும் பகை வந்து இதயத்தை ஆட்டும் போதும் சுக பார்வையினால் என்னை தீண்டும் வரம்தா போதும், தோல்விகளாம் என் பெயரை நெல்லும் போதும் முள்ளின் பாதை வழி என் பாதம் செல்லும் போதும் போராடி என்னை சோகம் வெல்லும் போதும் என் பெயர் உந்தன் இதழின் மேல் இருந்தால் போதும், கிளிஞ்சல்கள் என் மனசை கிழிக்கும் போதும் நெருப்பு மலை எனது இதயத்தை நனைக்கும் போதும் பிழையில்லா என் வாழ்வு பொசுங்கும் போதும் என் தலைகோத அன்பேனி விரல்தா போதும், உறவெல்லாம் என்னை கொஞ்சம் ஒதுக்கும் போதும் காலம் வசந்தத்தை எனக்கின்றி பதுக்கும் போதும் மரணத்தில் இருந்தாய் நான் மாறும் போதும் உந்தன் மடிமீது தலை சாய்க்க இடம் தா போதும், உனைனாலும் பார்க்காத கண்கள் வேண்டாம், தினமும் உன் பெயரை பேசாத உதடும் வேண்டாம், உன் வார்த்தை கேட்காத செவிகள் வேண்டாம், உந்தன் துணையின்றிதான் எனது பயணம் என்றால் கிளியே இனிமேலே எனக்கு இந்த வாழ்க்கை வேண்டாம்.